கேமரா சரியான மழையா இங்கே எதில் பெட்ரோல் பண்ணுடா போட்டுதான் பெட்ரோல் போடணும். முந்நூறுரூவா இப்போ. ம் 300. ஆ எங்கேயாச்சும் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு. சரி போனாச்சும் புண்ணியம் இருக்கணும் அப்படின்ட்டு தான் என்ன ஸ்டோர் ரூமுக்கு ஃபோன் அடித்தேன். ஸ்டோர் ரூமுக்கு என்ஃபுல்ல ஸ்டோர் ரூமுக்கு அடித்தேன். எடுத்துருவாங்கன்னாங்க. அதான் டக்குன்னு எடுத்துட்டு வீட்டில் இருக்க கடுப்பாக சொல்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பயங்கரமா டெவலப் ஆயிட்டு இருக்கிறான். நான் தான் வெட்டியா சுத்தினேன். ஹெல்மெட்டும் ஒன்றுமே தெரிய மாட்டேதுடா. வண்டி பின்னாடி வர்றதெல்லாம் கம்முன்னு இருக்கு அப்படியே. இந்த ரோட்டெலாம் மறக்கவே முடியாதுடா. இந்த ரோட்டை மறக்கவே முடியாதுங்கிற சொல்கிறேன். அதை வேற ஞாபகப்படுத்திக்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்க தவிர பறக்க முடியல. மழை பெஞ்சு விட்டுன்னு மண் அடிக்குது வேறு எப்படி. டயர் அடிச்சு அடிச்சுட்டு சாவணுன்னு இருந்தால் சாக வேண்டியதான் போ. நீ சாவுடா. சாவு சாவும்ல செத்த பையில. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையில. நீ நலமா இருந்தா ஏய் டாடி என்ன கபி என்ன கபி தில் வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. அவன் நாங்கள் மட்டும் சாவணும் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்து. செடியை வாங்கிட்டு போய் வரலடா. செடியை வாங்கிட்டு போய் கொடுத்து வாழ முள்ளரும்பு மரம். முள்ளரும்பு மரமா? செடிடா செடிடா. ஆமா எல்லாருமே இன்னொரு சாய்ஸ் வச்சிருக்காங்கடா. என்னங்கிற எல்லாருமே இன்னொரு சாய்ஸ் வச்சிருக்காங்க.
என்னடா சவுண்டு? ஈஸியாக போய்ட்றா தஞ்சாவூர். முன்னாடி தஞ்சாவூர்லாம் வரணும் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போல்லாம் அசால்ட்டாக போயிட்டு எங்கே போனாலும் அசால்ட்டாக இருக்கு. பழகிட்டுல வண்டியில் போய் எல்லாத்தையும் பார்த்து. ஆமாம். அதெல்லாம் ஐயோ போகணுமோ அப்படி இருக்குது. சந்தில் போகிறது பயமாக இருக்குது. ஆமாம். சந்தில் திருப்பணும் எங்கே ஸ்கெட்ச் வரையும் போட்டு வச்சுருக்கேன். ஆமாம். இப்போ அப்படி கிடையாது. ஈஸியாக விட்டு என்னமோ சர்வசாதாரணம். விபூதி அடிக்கிறாங்கன்னு தெரியாத போய் நிறைய வாட்டி வந்திருக்கேன். விபூதி அடித்ததுக்கு அப்புறமும் தெரிஞ்சு வந்த மாதிரி நினைக்கிறேன். இந்த இருக்கு வரா, இதுதான் ஜூஸ் கடை, பாம்பே ஸ்வீட்ஸ். இண்டிகேட்டர் போட்டு போய முடியாமா? யார் சாமி இவன்? என்ன அழைச்சிட்டு தானே போறானா கடத்திட்டு போறானா? இல்லை இல்லை, அழைச்சிட்டு தானே போறான், கடத்திட்டு போற மாரி போறான். அழைச்சிட்டு இல்லை, இண்டிகேட்டர் போட்டு எங்கே தான் போக போறாரு இப்போ அவரு? இண்டிகேட்டர் போட்டுட்டே போயிட்டு இருக்காரு. தெரியாத மாதிரி ஏறிட்டு கொள்ள ஒரே ஒரு ஆசைடா, கையில் பணம் இருக்கணும். இப்போதைக்கு இருக்கிற மைண்ட் செட் எப்படி தெரியுமா? கையில் கொஞ்சம் பணம் இருக்கணும். ஒரு 5000 10,000. அந்த 10,000 பணத்தை எடுத்துக்கிட்டு வண்டியை டேங்கை ஃபுல் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். எங்கே போதோ அது வரைக்கும் போயிட்டே இருக்கணும். அதுக்கு ஃபைனான்ஸ் வேணுமா பையா? இது வழக்கமான ரோடு. யாரையும் பார்க்கவே முடியா? இதுக்கு முன்னாடி தாண்டா இருக்கு. என்ன அவன் மட்டும் போயிட்டு இருக்கான்? கோச்சிக்காத, வண்டியை மட்டும் எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போயிரு. நான் கோயம்புத்தூர் போயிட்டு வந்துடுறேன். கோயம்புத்தூர்ரா. அது அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். உண்மையிலே நிற்கிறாங்க. எலி அமலமாலை இதுன்னு நினைச்சாங்க. இங்கே தான் நிற்கிறேன்னுச்சு, அங்கே தான் நிற்கும் எப்போவுமே. நம்பிட்டியா? சொல்லிக்கிட்டு தெரியலாம். யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதில் எந்த பெண்ணும் வரல, கண்டென்ட்டுக்கு வேறு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேறு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். வியூவர்ஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா, நான் ஏதோ பொண்ணு பார்க்க வந்தோன்னு நினச்சிக்க போகிறேங்க. ஏதோ கண்டென்ட் காட்டி பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வேற எங்கடா போவாங்க? பேக் சைடுரா.
ஃப்ரண்ட் சைடு போனால் பேக் சைடு வாங்கம்பாங்க, அதான் ஸ்ட்ரெயிட்டாக பேக் சைடே போயிடுறது. அதனால சரி, நான் எப்போதும் இப்படி தான் வரும், அதனால் இப்படி தான் வரும்.